இந்த சீசனில் கோல்டு உங்களுக்கு அதிகமாக ஆயிடுச்சுன்னா டேப்லெட்டுக்கு பதிலாக இந்த கஷாயத்தை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு 6-7 கற்பூரவள்ளி இலை, ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை, 2 வெத்தலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இடிக்கல்லில் 1 ஸ்பூன் மிளகை போட்டு ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு ரஃப்பாக நசுக்கி எடுத்துக்குங்க. இந்த தழைகளை எல்லாத்தையும் ரஃப்பாக 1-2மா கிள்ளி எடுத்துக்குங்க. கிள்ளி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு எவ்வளோ தேவை, எத்தனை பேருக்கு வேணுமோ, நான் 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் வற்றணும் சிம்மிலே வச்சு. இப்போது நம்ம இந்த கிள்ளி வச்சுருக்கிற இலைகள், அந்த நசுக்கி வச்சுருக்கிற மிளகு, இஞ்சி எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்து ஒரு பிளேட்டை போட்டு சிம்மிலே ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணினீங்கன்னா அதோட நிறமே மாறி உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். டேப்லெட் எடுக்காமல் உங்களுக்கு சளி உடனே சரியாகணுன்னா இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.